எலெக்ஷன் வரப்போகுது. ஏப்ரல் 6, 2021. ஸோ எலெக்ஷன் வந்தோனயே நம்ம ஒரு 2 குரூப்ப பார்க்கலாம். குரூப் இந்த எலெக்ஷன்ல நான் யாருக்குமே ஓட்டு போட மாட்டேன். எனக்குன்னு வேற வேலை இல்லையா? அப்படின்னு சொல்ற குரூப். அண்ட் 2வது யாருமே நல்லது பண்ணலப்பா. நம்ம எதுக்கு போய் ஓட்டு போட்டுக்கிட்டு? வேணும்னா அந்த நோட்டான்னு ஏதோ இருக்காம்ல, போய் அதுக்கு போய் ஓட்டு போடு. நீனும் அதுக்கே ஓட்டு போடு அப்படின்னு சொல்ற 2வது குரூப். ஸோ நோட்டானா என்ன? அதனோட பயன் என்ன? அப்படின்றத பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். நான் உங்க விக்னேஸ்வரன் ஃப்ரம் ஆயுத சிறகுகள். நான் ஒரு குரூப் சொன்னேன்ல, எலெக்ஷன்ல நான் ஓட்டே போட மாட்டேன் அப்படின்னு. அவங்களையும் ஓட்டு போட வைக்கிறதுக்காக கொண்டு வரப்பட்டது தான் நோட்டா. ஸோ நோட்டானா என்னன்னு பார்த்தீங்கன்னா, நன் ஆஃப் த அபோவ். ஸோ அதான் NOTA. மேற்சொன்ன எதுவும் இல்லை அப்படின்றதுக்கான அர்த்தம் தான் நோட்டா. ஸோ இப்போ நம்ம எலெக்ஷனுக்கு போகணும்னு நினைக்கிறோம். நம்மளுக்கு யாருக்குமே பிடிக்கல. ஸோ எனக்கு யாருக்குமே பிடிக்கல அப்படின்றத பதிவு செய்யறதுக்கு ஒரு பட்டனையே கொண்டு வரக்கூடாது அப்படின்னு கொண்டு வரப்பட்டது தான் நோட்டா. 2009ல எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா சுப்ரீம் கோர்ட்ல ஒரு அப்பீல் குடுக்குறாங்க. இந்த மாரி ஏன் நம்ம நோட்டா அப்படின்ற பட்டன கொண்டு வரக்கூடாது அப்படின்னு. சுப்ரீம் கோர்ட் 2013ல நோட்டா அப்படின்ற ஒரு பட்டன எலக்ட்ரானிக் வோட்டிங் மிஷின்ல கொண்டு வரதுக்காக அப்ரூவல் குடுக்குறாங்க. நம்ம நாடு 14வது நாடு நோட்டா அப்படின்ற பட்டன் யூஸ் பண்றதுல. இந்த 2013ல வந்தோனயே 5 ஸ்டேட்ல இத யூஸ் பண்றாங்க. சத்தீஸ்கர், மிசோரம், மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், டெல்லி. அண்ட் அதுக்கப்புறம் 2014ல இந்தியா ஃபுல்லா இத யூஸ் பண்றாங்க மக்களவை தேர்தல்ல. அண்ட் அப்ப நடைபெற்ற சின்ன சின்ன சட்டப்பேரவை தேர்தலையும் இந்த நோட்டா அப்படின்ற பட்டனை யூஸ் பண்றாங்க. ஸோ நோட்டா அப்படின்ற கூடிய விளக்கம் இதுதான். எனக்கு மேற்சொன்ன யாருக்கும் ஓட்டளிக்க விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்றதுக்காக கொண்டு வரப்பட்ட ஒரு பட்டன் தான் நோட்டா. இப்போ நோட்டாக்கு ஓட்டு போட்டா என்ன நடக்கும் அப்படின்னு நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. அண்ட் சில பேர்ட்ட கேட்டா என்ன சொல்லுவாங்கன்னா, இன்கேஸ் நோட்டா அதிகப்படியான ஓட்டு வாங்கிருச்சுன்னா அவங்க எலெக்ஷனை கேன்சல் பண்ணிருவாங்க. திருப்பி இன்னொரு எலெக்ஷன் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது முற்றிலும் தவறு. உதாரணத்துக்கு நோட்டா தான் ஹையஸ்ட் ஓட்ஸ் வாங்குதுன்னு வச்சுக்கோங்களேன். 1,00,000 வாக்காளர்கள் இருக்காங்க. அதுல கிட்டத்தட்ட ஒரு 80,000 வாக்காளர்கள் நோட்டாக்கு போட்டாங்க அப்படின்னா, உடனே எலெக்ஷனை கேன்சல் பண்ண மாட்டாங்க. எலெக்ஷனை கேன்சல் பண்ணாலும் திருப்பி ஒரு எலெக்ஷன் வைக்கணும். எலெக்ஷன்ல ஏற்கனவே போட்டியிட்டவங்க தான் வருவாங்க. அப்படி இல்லையா, அந்த ஏற்கனவே போட்டியிட்ட கட்சியில இருந்து வேற ஒரு ஆள் வேட்பாளரா நிப்பாங்க. அப்ப அந்த இடத்துல எந்தவித மாற்றமும் ஏற்படாது. அப்ப நோட்டா கொண்டதுக்கான அவசியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்கேஸ் நோட்டா ஒரு 1,00,000 வாக்காளர்கள் இருக்காங்க அப்படின்னா, 80,000 ஓட்டு நோட்டாக்கு விழுந்தாலும், அதுக்கு அடுத்து ஹையஸ்ட்டா இருக்கிற யாரோ அவங்க தான் வின்னிங் கேண்டிடேட் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணப்படுவாங்க. ஸோ அதான் நோட்டாவோட பயன். அப்ப நோட்டா எதுக்குடா கொண்டு வராங்க? அதுக்கு வின்னிங் 20,000 பேத்தையும் நம்ம கொண்டுக்கலாம்ல. 20,000 பேர் யார் வாங்கியிருக்காங்களோ அவங்களே நம்ம வின்னிங் அனௌன்ஸ் பண்றாங்களா அப்படின்னு கேட்டா, இந்த இடத்துல தான் ஒரு சிக்னிஃபிகன்ட் இருக்கு. யூசுவலா நம்மளோட இந்தியால வாக்குப்பதிவு அப்படின்னு சொல்லுவாங்க. வாக்குப்பதிவு சதவீதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப 7 மணிக்கு எலெக்ஷன் முடியுதுன்னு அன்னைக்கே சொல்லிருவாங்க. ஒவ்வொரு தொகுதியிலும் எவ்வளவு வாக்குப்பதிவு ஏற்படுது, ஒவ்வொரு மாவட்டத்திலயும் எவ்வளவு வாக்குப்பதிவு ஏற்படுது அப்படின்னு. இந்த வாக்குப்பதிவு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாவே தான் இருக்கும். 100% இதுவரைக்கும் நம்ம அச்சீவ் பண்ணதே கிடையாது. ஸோ எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு 60, 70 சில இடத்துல 40 கூட போகும். இந்த வாக்கு சதவீதத்த இன்கிரீஸ் பண்றதுக்காக கொண்டு வரப்பட்டது தான் நோட்டா. அதாவது நீங்க எனக்கு யாரையும் புடிக்கல அப்படின்னு வீட்லயே இருக்க வேணாம். அதுக்கு பதிலா வந்து எனக்கு யாரையும் பிடிக்கல அப்படின்றத ஒரு பட்டன்ல வாக்கு செலுத்திட்டு போங்க. இது மூலியமா உங்களோட ஜனநாயக கடமையை பூர்த்தி செஞ்சுட்டு போங்க அப்படின்றது கொண்டு வரப்பட்டது தான் நோட்டா. ஸோ அதனால உங்களுக்கு இன்கேஸ் யாரையும் பிடிக்கலைனாலும் நீங்க நோட்டால போய் வாக்களிச்சுட்டு வரலாம். ஏன்னா வாக்களிக்க வேண்டியது நம்மளோட ஜனநாயக உரிமை. நோட்டாக்கு வோட் பண்ணா பாதிப்பு ஏற்படுத்துமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, கண்டிப்பா ஏற்படுத்தும். உதாரணத்துக்கு ஒரு தொகுதி எடுத்துக்கோங்க. அங்க முதல்ல வர்ற வேட்பாளர் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு 40% வாக்கு வாங்குறாரு. இப்ப 2வது வர்றவரு பார்த்தீங்கன்னா, 37% வாக்குகள் பெறுறாரு. நோட்டாக்கு ஒரு 10% வாக்கு பதிவாகுது. இப்ப இந்த நோட்டாக்கு பதிவான 10% வாக்குகள்ல அந்த 2வது வர்றவருக்கு ஒரு 4% கூட கிடைச்சிருந்துச்சுன்னா, இந்நேரம் அவர் வின்னிங் கேண்டிடேட்டா மாறியிருப்பாரு. அதனால நோட்டாவும் வின்னிங் கேண்டிடேட்ட தீர்மானிக்கிறதுல சில தொகுதிகள்ல ஒரு முக்கியமான இடம் பெறலாம். ஸோ நோட்டா அப்படின்றது எதுக்குன்னா, கேண்டிடேட்ட பிடிக்கல அப்படின்றதுக்காக மட்டும் இல்ல. என்னோட நெகட்டிவான ஒரு ஒப்பீனியன் எனக்கு யாரையும் பிடிக்கல அப்படின்றத பதிவு செய்றதுக்கான ஒரு உரிமையா கூட நம்ம நோட்டாவ கருதலாம். அப்ப எல்லாருமே நோட்டாக்கு வோட் பண்ணிட்டு போயிரலாமா அப்படின்னு கேட்டா இல்ல. நோட்டாக்கு வோட் பண்றதும், வோட் பண்ணாததும் அவரவரோட உரிமை. இப்ப என்னன்னா, ஒரு எலக்ஷன்ல நீங்க ஒரு தொகுதி இருக்கீங்க அப்படின்னா, உங்க தொகுதியில யார் ஃபர்ஸ்ட்டு போட்டியிட போறா? அதுல எத்தன பேர்லாம் இருக்காங்க? உங்களுக்கு அதுல யாரையாச்சும் புடிக்குமான்னு பாருங்க. இதுக்கு முன்னாடி அவங்க நல்லது செஞ்சிருக்காங்களா? அவங்க மேல ஏதாச்சும் கொலை கேஸ் அந்த மாரி ஏதாச்சும் கிரிமினல் கேஸஸ் இருக்கா? அத பத்தி ஃபுல் லிஸ்ட் ஃபர்ஸ்ட் எடுங்க. உங்கள நீங்களே அதுக்கேத்த மாரி ஆயுதமாயிக்கோங்க. அதுக்கப்புறம் இத்தனையும் பார்த்த பிறகும் எனக்கு யாருக்கும் ஓட்டளிக்க விருப்பம் இல்லை அப்படின்னு நீங்க முடிவு செஞ்சா மட்டும் நோட்டாக்கு போய் வோட் பண்ணுங்க. அப்படி இல்ல அப்படின்னா சரியான கேண்டிடேட்ட நீங்க தேர்ந்தெடுங்க. ஸோ இந்த மாரி பயனுள்ள வீடியோஸ்க்கு நம்ம ஆயுத சிறகுகள் சேனல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.